அதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சாலும் போய் காதில் ஏறாது, எல்லாம் கொய்யின்னு ஒரு சத்தம் மட்டுமே கேட்கணும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த நிகழ்வு கொஞ்சம் காலதாமதமாக ஆரம்பித்ததுக்கு இந்த டீம் சார்பாக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். காரணம், நான் மக்கள் குரல் ராம்ஜி அவர்கிட்ட பேசிட்டு போது எப்போதுமே நான் ஒரு அறிமுகப்படுத்தும் முதல் விஷயம் எங்களுடைய முன்னோடி அப்படின்னு சொல்லி என் மனைவிக்கு அறிமுகப்படுத்தினேன். அவர் சொன்னார், எப்போதும் நாங்கள் தான் முன்னோடியாக இருக்கோம், நீங்கள்லாம் லேட்டாக வர்றீங்க, நாங்கள் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னாரு. நிச்சயமாக நீங்கள் எங்களை கண்டிப்பதும் நாங்கள் திருத்திக் கொள்வதும் நடந்து கொண்டே இருக்கிறது. அது இனி தொடராமல் நேரத்துக்கு நிகழ்வுகளை நடத்துவதற்கு எல்லாருமே நாமளும் ஒத்துழைக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் குழு சார்பாக எங்கள் குழுவை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். காலதாமத்திற்கு மன்னிக்கவும். இரண்டாவது அண்ணன் நிறைய பிரச்சனையை ராஜன் அண்ணன் பேசினாங்க. ஆனால் இந்த படம் நான் பேச வந்ததுக்கு காரணம், எனக்கு தயாரிப்பாளரும் இயக்குனரும் தயாரிப்பாளர் எனக்கு அறிமுகமானதே இவருடைய இரண்டாவது படம் மனோகரிங்கிற படத்துக்கான பாடல் எழுதுவதற்கு தான் அழைச்சாங்க. அனைத்து பாடல்களுமே நான் தான் எழுதியிருக்கேன் கார்த்திக் ராஜா மியூசிக்கில். அது படம் ஒரு ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. அப்போ திடீர்னு ஒரு யோசனை சொன்னால், நான் மலையாளத்தில் ஒரு படம் முடிச்சிட்டேன் சார், ஆனால் அதை அங்கே ரெடி ஆகிடுச்சு, ரிலீஸுக்கு வந்துருச்சு. எனக்கு என்னவோ தெரியல, என் முதல் படம் நான் தமிழனாக இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே அது ரிலீஸ் ஆகாமல் முதல்ல நான் கேரளாவில் ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது எனக்கு என்னவோ இதோ உறுத்து சார்னாரு. என்ன சொல்கிறீங்க? ஏன்னா அது நல்ல களம், எப்போதுமே தவறாக சொல்லலை. இங்கே கொடுக்குற முக்கியத்துவத்தை விட படைப்புகளுக்கு அதிகமாக முக்கியத்துவத்தையும் மரியாதையும் கொடுக்குற தளம் கேரளம். அதில் நம்ம மறுக்கவே முடியாது. இன்றைக்கு அத்தனை ஓடிடிகளையும் எடுத்தீங்கன்னா குடும்பத்தோடு உட்காந்து அழகாக ஒரு படம் பார்க்கலான்னா மலையாள படம் தான் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு அற்புதமான கதையம்சத்தோட தரமான ஒரு கதையம்சம் கொடுக்குறாங்க. நீங்கள் இங்கே பண்ணலாமேன்னு சொன்னேன். இல்லை சார், எனக்கு என்னமோ தெரில, உடனே நாங்கள் முதல்ல அந்த படத்தை பண்ணிடுவோமே, தமிழையும் பண்ணணும், என்னுடைய முதல் படம் ரிலீஸுங்கிறது தமிழில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் இந்த மண்ணின் மீதும் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிற இந்த ஃபீல்டு மீதும் அவருக்குள்ள நம்பிக்கை பார்த்திங்கன்னா பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. போட்ட காசை எடுத்துடலாம், அங்கே போட்டிருந்தோம். ஆனால் அதை மீறி நாங்கள் என்ன நடந்தாலும் சரி இங்கே நான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்ன அந்த தைரியம் தான் எனக்கு ஒரு பக்கம் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா அந்த இயக்குனர் பயசர்கிட்ட நான் பேசும்போதும் சரி, அவர்கிட்ட ஒரு 2-3 மாதமாக பேசிகிட்ருக்கேன். அதிகபட்சம் அவர் நானும் பேசின டயலாக்கை நீங்கள் எழுதுனீங்கன்னா ஒரு பேப்பரில் பாதி தான் எழுத முடியும். 100 வார்த்தை நான் பேசணுன்னா ஒரு வார்த்தை அப்படிம்பாரு, அதுக்கப்புறம் வராது. கொஞ்சம் அதிகமாக 2 வார்த்தை அப்படிம்பாரு எங்கள் தயாரிப்பாளர், அவ்வளவுதான். அப்படி பேசாமலே இவர்கள் பேசாமலேயே ஒரு படத்தின் மூலம் ஒரு கதையின் மூலம் கதாபாத்திரத்தின் மூலம் பேச ஆசைப்படுகிறார்கள் என்கிறதுனால சரி ஓகே சார் பண்ணுவோம் அப்படிங்கும்போது எங்களை ஒரு 3 ட்ராக் இருந்துச்சு. அப்புறம் இசையமைப்பாளரை பற்றி சொன்னாங்க. அவர் மெலோடி கிங், மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் மெலோடி கிங். அவரை நாங்கள் வேறு மாதிரி அவருடைய ஒரு ஜேனரை நாங்கள் கொடுத்து வச்சுருப்போம் அப்படின்னாங்க. உண்மையிலேயே அந்த பாட்டை கேட்கும்போது அவர் அற்புதமாக இருந்துச்சு. அதில் நான் 2 சாங் எழுதியிருக்கேன். ஆனால் அந்த 2 சாங்குமே இங்கே அவங்க திரையிடலை. ஏன்னா வேறொரு ட்ராக் இன்னும் சரியாக ஆகலாது. ஆனால் ஒரு குரல் கொடுக்க சொல்லியிருந்தாங்க, அது பின்னாடி ஒரு டைலாக் மாதிரி வரும். அதுக்கு தான் நான் போனேன். அப்போ தான் இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கும் பொழுது ரொம்ப தரமாக ஒரு படைப்பை கொடுத்துருக்குறாங்க. ஒரு நல்ல விஷயத்தை இங்கே பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க இந்த குழு. அப்படி இருக்கும்போது இந்த படம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிக்கைக்காரங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஆக்சுவலி நான் ஸ்டேஜில் ஏற்றுவாங்கன்னு எனக்கு தெரியல, சும்மா அவரோட துணைக்காக வந்திருந்தேன். திடீர்னு பேச சொல்லிட்டாங்க. நான் சித்தி படத்தில் நான் பண்ணலை, ஆனால் மனோகரி படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் ஒன்று ப்ளே பண்ணுறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ப்ரொடியூசர் சாருடைய ஃபர்ஸ்ட் மூவி இது சித்தி. டைரக்டர் சார், மியூசிக் டைரக்டர் சார், ஓவரால் இந்த டீமே ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் சாங் எழுத போகும்போதுலேருந்து நிறைய அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே பார்த்துட்டே இருக்கேன். கண்டிப்பாக இந்த படம் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நான் காட்டை ப்ரே பண்ணிக்கிறேன். தென் சேம் டைம் மனோகரி டீமும் ப்ரொடியூசர் சார் பற்றி சொல்லணும். கண்டிப்பாக எந்த அளவுக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசர்னால் எங்களுக்கு யாருக்கும் பேமெண்ட் கூட பேலன்ஸ் வைக்க மாட்டார். ஒவ்வொரு ஷெட்யூல் முடிஞ்சதுக்கு பிறகு ரொம்ப கரெக்டாக கொடுத்துருவாங்க, நம்ம கேட்கணுன்னு அவசியமே இல்லை. ஸோ அப்படி ஒரு நல்ல ப்ரொடியூசர். ஏன்னா ஆர்டிஸ்ட்டுக்கும் கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், அவங்களோட தேவையை நம்ம சரி பண்ணணுன்ற கமிட்மெண்ட்டை கரெக்டாக அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு ரொம்ப தேங்க் பண்ணுறேன். சித்தி ஆகட்டும் மனோகரி ஆகட்டும், அது எங்கள் ஃபேமிலி படம் மாதிரி தான் நான் பார்க்குறேன். நல்லபடியாக 2 படமும் வரணும்னு நான் காட்டை ப்ரே பண்ணிக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச் அண்ட் லவ் யூ ஆல். ஃபஸ்ட் டைம் ஒரு மேடையில் தமிழ் பேசுகிறேன். ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, சகிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் எல்லாருக்கும் நம்ம லைஃப்பில் ஃபஸ்ட் நடக்கிற விஷயம் எப்போவுமே ஸ்பெஷலாக இருக்கும். என்னோடய லைஃப்பில் ஃபஸ்ட் ட்ரீமில் ஃபஸ்ட் ஸ்டெப் நடந்தது தான் இந்த சித்தி.
ஸோ அது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் ஆகுது. I should thank first Fire sir for trusting me for this character. ஏன்னா அவங்களோட இயர்ஸ் ஆஃப் ட்ரீம் இது. அண்ட் ஐ தேங்க் மகேஸ்வரன் சார் அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எங்களுக்கு சாங் கொடுத்த ரமேஷ் நாராயண் சார் அண்ட் ஹிஸ் டாட்டருக்கும் ஐ தேங்க். அண்ட் ரொம்ப லைவ்லியாக பியூட்டிஃபுல்லாக எங்களை காமிச்ச டிஓபி சார் கார்த்திக், ஐ தேங்க் ஹிம். அண்ட் யாராவது மிஸ் பண்ணால் ஐம் சாரி. தேங்க்யூ ஆல். தேங்க்யூ. பாம் வெடிச்சிச்சு. சுமை பெற்றவர்கள் வைத்த பெயர் அதானம்மா? சுமையா. சுமை இல்லை, சுகமா. அப்பா அம்மாவுக்கு சுகமா, புகுந்த வீட்டிற்கு சுகமா இருக்கணும். யாருக்கும் சுமையாக இருக்கக்கூடாது. ஒரு டிப்பிக்கலான பேர். அந்த பிள்ளை அழகிய தமிழ், நல்ல தமிழில் எல்லாரையும் வரவேற்று என்ன தான் மாட்டி விட்டுடுச்சு. அது எதிர்பார்ப்பு அநேகமாக நிறைவேறும்னு நினைக்கிறேன். எனக்கு சூர்யா ஃபிலிம்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ், சூர்யா ஃபிலிம்ஸ் என்ற உடனே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய படங்கள்லாம் தயாரித்த ஏஎம் ரத்தனம் சார் தான் நினைவரார். பாய்ஸ் சங்கரை வச்சிருந்தது, குஷி விஜய் ஹீரோ, ரன் மாதவன், பல வெற்றி படங்களை தயாரித்தவர். இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றி படங்களை தயாரித்து சம்பாதித்து பிறகு தமிழ் படத்தாலே எல்லாத்தையும் இழந்து கடனாகி, சொல்கிறதால் தப்பு இல்லை, ஏன்னா சினிமா என்ன நிலைமையில் இருக்குன்றதுக்காக சொல்கிறேன். அவரை நான் சொல்லலை. அவர் மிகச்சிறந்த மனிதர், அற்புதமான தயாரிப்பாளர் ஏஎம் ரத்னம். இப்போ தமிழ்நாட்டில் அவர் கடன் பட்டிருப்பதை அடைப்பதற்கு எங்கே போயிருக்கார் தெரியுமா? தெலுங்குல போய் கெஞ்சி கூத்தாடி புவன் கல்யாண் சிரஞ்சீவுடைய தம்பிக்கிட்ட டேட் வாங்கி இப்போ 70% படம் முடிஞ்சிருக்கு. அதை முடிஞ்சால் அந்த லாபத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற அவர் பட்ட கடனை அடைக்க போகிறார். ஏன்னா சினிமாவில் கடன் அடைக்கிறதுன்றது பெரிய விஷயம். கடன் கொடுத்துட்டு அவசப்படுறோம் பாருங்க. கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல், கடன் பட்டார் நெஞ்சம் போல் யாரோ பண்ணாங்க. கடன் கொடுத்தார், கடன் வாங்கணும்லாம் நிம்மதியாக இருக்கிறான். கடன் கொடுத்தா நாங்கள் தான் அவசப்பட்டு இருக்கோம். அந்த சூர்யா ஃபிலிம்ஸ் போல இது கூட ப்ரொடக்ஷன் நல்ல பேர். இது நல்லா வரும். எனக்கு இந்த ப்ரொடியூசரையும் இயக்குனரையும் நான் பாராட்டுவது, இவ்வளோ கஷ்டமான காலத்தில் நீங்கள் தமிழிலும் வந்திருக்கீங்களே. கேரளாவில் எடுத்தீங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு நம்பிக்கையானவர்கள். கேரளாவில் எல்லா டெக்னீஷியன்ஸ்லாம் இங்கேயும் நல்லா தான் இருக்காங்க. நாங்கள் யாரையும் குறை சொல்ல. ஆனால் சிலர் மட்டும் துரோகம் பண்ணுறாங்க. ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா தொழிலை தெய்வமாக மதிப்பவர்கள் அங்கே நிறைஞ்சிருக்காங்க. மம்முட்டி சார், மம்முக்கான்னு சொல்கிறாங்க அவரை, மோகன்லால், இன்னும் பல ஹீரோஸ் தொழிலை தெய்வம் அடித்து ஒரு கேரக்டர்னா வேட்டி சட்டை மம்முட்டி. நான் ஒரு 10 நாள் இப்போ நான் நிறைய கேரளா படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். முன்னால் பார்க்க மாட்டேன், ஹிந்தி படம் பார்க்க மாட்டேன். ஆனால் இப்போ தமிழ் படத்தோட நான் அதை பார்க்குறேன். ஏன்னா கதையை கதையாக எடுக்கிறார்கள், கதையை கதையாக எடுக்கிறார்கள். இடையில ஒரு 5 குரூப் டான்ஸு 500 அருவா எடுத்துக்கின்னு வெட்ட வர்றது. ஆனால் வெட்டுப்படாது, ஹீரோவுக்கு மட்டும் படாது. ஒரு 300 துப்பாக்கி எடுத்துகிட்டு ஹீரோவை சுடுவாங்க, அவர் மேலே படவே படாது. ஆனால் அவருக்கு ஒரு துப்பாக்கி வச்சுட்டு 300 பேர் சுடுவார். அந்நேச்சுரல் சொல்ல வர, வேற ஒன்றும் இல்லை. இயற்கைக்கு புறம்பானது இதெல்லாம். மக்கள் துப்புறான். அவ்வளோ பாடு துப்பாக்கியா அது? ஆம்பளை போல அது ஒன்று பேடி துப்பாக்கியா அது? இல்லை அறிவாளுக்கு நான் கூர்மை இல்லாமல் போயிடுச்சா? 5 துப்பாக்கி ப்ரொடியூசருக்கு ஏன் 500 துப்பாக்கி செலவைக்கிற? 5 துப்பாக்கியை வை, ப்ரொடியூசர் ஏமாத்தணும்னு வெட்டு, ஷூட்டிங்லே வெட்டு. நான் கேரளா ஆனும்போது ஒரு இதயமுள்ள ஒரு மனிதை பற்றி நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். இது போன்று உங்களை சுற்றி நடக்கும் செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களோடு பயணியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள்.